வணக்கம் நண்பர்களே. இப்போதான் நம்ம இளநீ மரத்துலேருந்து இளநீ வெட்டணும். ஏணி போட்டு மேலே ஏறி தம்பி தான் அழுத்தாப்புல இளநீ அவனே குடிக்கிறான் பாருங்க. பொறுமையாக குடிடா. இங்கே பாரு, கீழெல்லாம் வேஸ்ட் ஆகுது பாரு. என்னது? வணக்கம் நண்பர்களே. இதுதான் பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ. இதுதான் வந்து நம்ம தேங்காய் மரத்துலேருந்து நம்ம தேங்காய் பூ வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது இப்படி தான் இருக்கும். இது நம்ம வந்து தோரணமாக இது வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்படி தான் வந்து தேங்காய் பூ இருக்கும். பார்த்துக்கிட்டிங்களா? இதுதான் வந்து தேங்காய் பூ. சொல்லு, இதோட நல்லா இருக்குன்னு சொல்லு. இதுதான் வந்து தேங்காயில் உள்ள பிஞ்சு. இது சாப்பிட்டோன்னா நல்ல சத்து இருக்கும். ஆமாண்டி.